மூமுன்னு சொல்லுவோம். ஹார்ஸ் மென்னு. அப்புறமா கேட் டாக் டாக் எப்படி கத்தும்? டாக் sheep பாபா Elephant. எலிஃபண்ட் எப்படிங்க சத்தம் போடும்? எலிஃபண்ட் அப்புறம் ஃப்ராக் எப்படி சத்தம் போடும்? ரிபிட் ரிபிட் ரிபிட்னு சத்தம் போடும். பி பஸ் அப்படி சத்தம் போடும். ரூஸ்டர் ரூஸ்டர் எப்படி சத்தம் போடும்? சேவல் கோக்குடூடல்னு சத்தம் போடுமா? Goat. கோட் அது சேவல் அப்படித்தான் கொக்கர கோகோ சத்தம் போடும். பேரட் எப்படி சத்தம் போடும்? ஸ்க்ரீச் ஸ்க்ரீச் ஸ்க்ரீச். காக்கா காக்கா எப்படி சத்தம் போடும்? கா கா அப்படின்னு சத்தம் போடும். டக் வாத்து டக் எப்படி சத்தம் போடும்? தூக்கம் வருது. அது இது காக்கா. டக் Rooster. ரூஸ்டர் சொல்லி வச்சு. Okay. டக் எப்படிம்மா கண்ணுக்குட்டி? டக் எப்படி சத்தம் போடும்? சரி தோசையம்மா தோசையம்மா It is தோசையம்மா